Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad news. 2 hours கொஞ்சம் வந்துட்டு ஒரு 7 கோல்ட் செயின் வந்துச்சுயா, கிரைண்டர், மிக்ஸி, ஸ்மார்ட் வாட்ச், பூம் ஹெட்ஃபோன், டிராவல் பேக், ஹெட்செட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரீ ஆஃபர் இருக்கு. பை ஒன் கெட் ஒன் மாதிரி. இந்த டிவி வாங்கினா ஒரு டிவி ஃப்ரீயா, 64,000 மதிப்புள்ள சவுண்ட் பாரும் ஃப்ரீயா தராங்க. வாங்குற எல்லா வாஷிங் மிஷினுக்கும் உங்களுக்கு அஷ்யூர்ட் கிஃப்ட் இருக்கு. ஆஃபர்ஸ்லாம் இல்லாமல் எம்ஆர்பி மேலேயும் உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் இருக்கும். உங்களுக்கு 10லேருந்து 70% வரைக்கும் நார்மலாகவே டிஸ்கவுண்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 1+ டிவி வந்து ஃப்ரீயா. ப்ராக்டிக்கலாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபோனை யூஸ் பண்ணி வாங்குற மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஐஃபோன் செஷன் வந்துருக்கோம் ப்ரோ. இப்போ ஐஃபோனில் என்னென்ன ஆஃபர் போகுது? 600 வர்த் உள்ள அந்த ஸ்கின்னை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்காங்களா? 3000 rupees அடிஷனல் போனஸ் கிடைக்கும். கஸ்டமரோட ப்ரியாரிட்டி, கஸ்டமருக்கு என்ன நீட் இருக்கோ நம்ம அதுபடி கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஓகே, பேக் இதை வச்சே நம்ம ஒரு ஃபோட்டோ போடலாம் போலியே, ஐஃபோன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. 2 இயர்ஸ் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி இருக்கான். அதுவும் நம்ம பூர்விகாலே ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இன்கேஸ் வாங்கிட்டு போகிறீங்க, ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவாங்க. ஓப்பன் ஆகுது பாருங்க, எனக்கு ஆக்சுவலி இது ரொம்ப பிடிச்சி. ஓகே, இந்த மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கிறவங்களுக்கு வேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபேன் வருமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடம்பாக்கத்தில் இருக்க பூர்விகா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா பூர்விகான மொபைல் ஃபோன்ஸ் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அது எப்பவும் போல் இங்கே இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, April 13 உங்களுக்கு அண்ணா நகர் அண்ட் கோடம்பாக்கத்தில் வந்து பூர்விகா வந்து அப்ளையன்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே கிடைக்காத அப்ளையன்ஸஸே இல்லை. உங்களுக்கு டிவி, ஃப்ரிட்ஜு, கிரைண்டர், மிக்ஸி இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஸோ அதுதான் இப்போ ஸ்பெஷாலிட்டி. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய ஆஃபர் போயிட்டுருக்காங்க. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் 10 to 20% வந்து கேஷ்பேக் இருக்குது. அது 10% வந்து இன்ஸ்டண்ட்டான கேஷ்பேக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரீயான ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ லேப்டாப் இந்த மாதிரி எல்லாமே எக்கச்சக்கமாக இப்போ வந்துட்டு கரண்ட் டெக்னாலஜியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு அலெக்ஸா இந்த மாதிரி எக்கச்சக்கமான அந்த ஒரு இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டிவி ஃப்ரீ. இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. 1 month வந்து இஎம்ஐ ஃப்ரீ, அப்புறமா 0 டவுன் பேமெண்ட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க டக்கு வீடியோக்குள்ளே போவோம். I've been dreaming on in my head like I've seen it. A life worth living is a life with meaning. ஒரு ட்ரெண்டிங்கான ஆஃபர் இங்கே போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா 2 hours கொஞ்சம் வந்துட்டு ஒரு 7 கோல்ட் செயின் வந்துச்சுயா. ஸோ இந்த கவுண்டரில் தான் வந்து கொடுப்பாங்களாம். ஸோ இங்கே ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வாங்கலாம். அப்படி இல்லைனா வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா கால் பண்ணி கூட கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரைண்டர், மிக்ஸி, ஸ்மார்ட் வாட்ச், பூம் ஹெட்ஃபோனு, டிராவல் பேக், ஹெட்செட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரீ ஆஃபர் இருக்குது. ஒரு நாள் ஒவ்வொன்றா ஆஃபர் வந்துகிட்டே இருக்குமா. ஸோ நீங்கள் வந்துட்டு கண்டினியூஸாக செக் பண்ணலாம். அண்ட் வேறு என்ன சொல்ல தெரியல. சரி வாங்க டக்குன்னு ஒவ்வொன்றா இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மொபைல் ஃபோன். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாம்சங் செஷன் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் மொபைல் இந்த S22லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து டெமோ பீஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் அப்படியே கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாரத்து மாதிரி நான் யூஸ் பண்ணேன், ஜாலியாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் சைன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ லைக் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்கலாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபோனை யூஸ் பண்ணி வாங்குற மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். ஸோ இங்கே பாரு சாம்சங் வாட்ச் இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து நிறைய வரனால அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால நம்ம கேட்க முடியல. ஸோ அதே மாதிரி டேப் இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவோ, அதுக்கப்புறம் ஓப்போ அந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் ஐஃபோனுக்கு வந்து தனியாக உங்களுக்கு இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி லேப்டாப் அதெல்லாம் கூட நீங்கள் இதேமாதிரி ஒர்க்கிங் மாடல் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த சைடும் நம்ம பார்ப்போம். ப்ரோ இப்போ வந்து ஐஃபோனில் என்னென்ன ஆஃபர் போயிட்டுருக்கு ப்ரோ? ஐஃபோன் வந்து ஸ்டார்டிங் மேக்ஸிமம் பூர்விகாவில் பார்த்தீங்கன்னா மினி ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, நிறைய கிஃப்ட் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, ப்ளஸ் கேஷ்பேக் ஆஃபர் போயிட்டுருக்கு. ப்ளஸ் ஸ்பெஷலாக அடிஷ்னலாக நம்ம சைடு பார்த்தீங்கன்னா HDFCயோட இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். அது போக அடிஷ்னலாக வந்து எக்ஸ்க்ளூசிவாக HDFCயோட கேஷ்பேக் ப்ளஸ் ஐஃபோன்ஸோட ஸ்பெஷல் ட்ரேடிங் ஆஃபர்ஸ் இருக்குது. மேபி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அப்படின்னா எக்ஸ்சேஞ்சோட 3000 rupees அடிஷனல் போனஸ் கிடைக்கும். வேறு ஃபோன் கொடுத்து கூட நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லா ஃபோன்ஸும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு லிமிட் கிடையாது. மினிமம் 5000 போகக்கூடிய என்ன ஒரு ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலுமே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் புது ஃபோன் வந்து ரொம்ப சீப்பஸ்ட் காஸ்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்க்ளூசிவாக பூர்விகாவில் ப்ளஸ் அடிஷ்னல்
கிஃப்ட்ஸும் நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இப்போ ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு கிஃப்ட் மாதிரி இருக்குமா? மேக்ஸிமம் ஒரு மாடல் டிபெண்ட்ஸ் ஆன் மாடல், பட் கஸ்டமரோட ப்ரியாரிட்டி கஸ்டமருக்கு என்ன நீட் இருக்கோ நம்ம அதுபடி கிஃப்ட் கொடுக்கலாம் கஸ்டமருக்கு. ஸோ இப்போ வந்து ஐஃபோனில் என்ன லான்ச் பண்ணியிருக்காங்க எல்லாமே இங்கே கிடைக்கும். 13 Pro, 13 Pro Max, 13 mini இதான் லேட்டஸ்ட் மாடல். எல்லா மாடல்ஸுமே எல்லா வேரியண்ட்டுமே மேக்ஸிமைஸ்டு கிடைக்கும். எக்ஸ்க்ளூசிவாக மோஸ்ட்லி ஸ்டாக்ஸ் வந்து மெனி ஸ்டாக்ஸில் கிடையாது, பட் நம்ம சைட்லேருந்து அடிஷ்னலாக அந்த ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இவங்களும் ஈஸியாக சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வேறு ஏதாவது ஃபோன் மாற்றி கூட நம்ம இந்த மாதிரி ஐஃபோன் அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ கையில் எடுத்து யூஸ் பண்ணுறோம். இது ஐஃபோன் 13 Pro Max ஃபஸ்ட் டைம் கையில் எடுக்கிறேன் நான். ஸோ ஓகே, பேக்கு இதை வச்சே நம்ம ஒரு ஃபோட்டோ போடலாம் போலியே, ஐஃபோன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, கேமு இது மாதிரி ஆக்சுவலி யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக இது மாதிரி யூஸ் பண்ணாமல் நமக்கே வாங்கணும்னு தோணும்ல. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேயே போட்டுடுறாங்க. ஸோ அதோட ப்ரைஸு, அதுக்கப்புறம் இல்லைனா எப்படி இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகும் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு பெருசாக வந்துட்டு அந்த ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கவே இருக்காது. ஸோ இதை பார்த்து நம்மளுக்கு என்ன தோணுதோ அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்து இஎம்ஐ கூட இந்த மாதிரி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐபேட் உங்களுக்கு. ஸோ இதோட ஸ்பெக்லாம் உங்களுக்கு சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வேணா கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா கூட நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக நம்ம அதுக்காக ஃபோன் எடுத்து நம்ம கம்பேர் பண்ணி வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது உங்களுக்கு. Snapshots, learning how to fall and get it. I'm getting back up, always stand tall, don't sweat it, I never back up. ஓகே, ஸோ லேப்டாப்ஸ் எல்லாமே அண்ட் லேப்டாப்ஸ்க்குமே தனி கவுண்டர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அந்த ஆப்பிள் கவுண்டரில். ஸோ லேப்டாப் உங்களுக்கு டோட்டலாக வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அதுவும் போய் பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல், அதுக்கப்புறம் ரேஞ்சஸ் வந்து அதிலே நீங்கள் போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் கம்பேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக நமக்கு ஆஃபர் போயிட்டே இருக்கும். அண்ட் ஒரு கேஷ்பேக் ஆஃபர் இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்து தான் வாங்கணும். ஓகே, இப்போ வந்து கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 6 பிராண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு மைக்ரோசாஃப்ட், அதுக்கப்புறம் ஹெச்பி, டெல், ஏசர் அது மாதிரி வச்சுருக்காங்க. அண்ட் நம்ம மேக்புக் அங்கேயே பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி லேப்டாப்பில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பேக் வந்து ஃப்ரீயாக கொடுக்கும். ஜென்ரலாக லேப்டாப் வாங்கினா பேக் கிடைக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து எல்லாமே இருக்குது. இஎம்ஐ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ ஜோனில் வந்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இப்போ சம்மருக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது ஏசி. ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆஃபர்ஸ் இருக்கான். ஸோ அதையும் நம்ம போய் கேட்போம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங், வோல்டாஸ், அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்டார், டைக்கின் இந்த மாதிரி எல்லா பிராண்ட்ஸுமே இங்கே கிடைக்குமா. ஸோ இதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% அந்த இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குல்ல. ஸோ அது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஏசி பொறுத்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு குக்கர் செட், அப்புறமா வந்துட்டு டின்னர் செட், அதுக்கப்புறம் ஸ்பீக்கர், இந்த மாதிரி நிறைய ஃப்ரீ ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஈஸி இஎம்ஐ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது இருக்குது. அண்ட் 1 month ஃப்ரீ இஎம்ஐ பிளான் இருக்குல்ல. ஸோ அதுவுமே வந்து அப்ளிகபிள் தான். பட் ஆனால் நீங்கள் லாங் இஎம்ஐ அந்த மாதிரி போகணுமா. ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 1 rupee இஎம்ஐ, 20% கேஷ்பேக், இந்த மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு அவங்களே வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார், பூம் இயர்ஃபோன்ஸ், ஹெட்ஃபோன்ஸ் இது மாதிரிலாம் எல்லாமே இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெக்கு, ப்ரைஸ் அது மாதிரிலாம் வந்துடும். ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஆஃபர் அது மாதிரி எல்லாமே இருக்கும். அப்போ ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சோனி வந்து ஜென்ரலாக நம்ம எப்பவுமே வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்தே வாங்கலாம். ஸோ நானே எடிட்டிங் பர்பஸ்க்கு வாங்கணுன்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து பட்ஜெட் இல்லை, பட் ஆனால் நம்ம சோனியில் தான் வாங்க போகிறோம். ஸோ இங்கேயும் ஒருத்தங்க ஆக்சுவலி சவுண்ட் பார் டெஸ்ட் பண்ணுறாங்க. சரியான நாய்ஸியாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலெக்ஸாக்கு ஒரு தனி செஷனே வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஓகே டாட்டு இது எல்லாமே சேர்த்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி லைட் வந்து அலெக்ஸ் ஆஃப் அப்படிலாம் சொல்லணும், ஆஃப் ஆகும்ல. ஸோ அது மாதிரி ஃபேன் ஆன் அப்படின்னு சொன்னால் அதுக்காக வச்சுருக்காங்க எல்லாம். ஸோ அப்படியே நெக்ஸ்ட்டு போவோம். இதெல்லாம் பெட்ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் மாடல் வச்சுருக்காங்க. ஸோ ஜென்ரலாக சில கடையிலலாம் போனால் பாக்ஸ்லாம் நம்ம திறந்து பார்க்க முடியாது, ஒரு ஷோரூம்லாம் போனால். பட் ஆனால் இங்கே வந்துட்டு நம்ம அப்படியே வச்சுருக்கனால அது ஹேண்டியாக எப்படி இருக்கும், அது ஒர்க்கிங் மாடல் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எடுத்து ஃபீல் பண்ணி பார்த்தே வாங்கலாம். ஸோ ஸ்ட்ரைட்டனர், ப்ளோவர் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து ஃபிலிப்ஸில் வந்து உங்களுக்கு இந்த அந்த செக்மெண்ட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பியில் வந்து டிஸ்கவுண்ட் வருமா. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட் தகுந்த மாதிரி தான், என்ன ப்ராடக்ட் எடுக்கிறீங்களோ தகுந்த மாதிரி தான் டிஸ்கவுண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து ஏசி அதெல்லாம் வாங்குறேன்னா இங்கே ஸ்டெபிளைஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலாம். நம்ம சவுண்ட் பார் இது எல்லாமே இங்கே இருக்குது. ப்ளூடூத் ஸ்பீக்கர் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட் அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் ஆக்சசரிஸோட செஷன். ஆக்சுவலி இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர், ஹெட்ஃபோன்ஸ், அதுக்கப்புறம் இயர்ஃபோன்ஸ், அதுக்கப்புறம் ஈவன் சார்ஜர் எல்லாமே கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 to 2 years வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி இருக்கா. அதுவும் நம்ம பூர்விகாலே ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இன்கேஸ் வாங்கிட்டு போகிறீங்க ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இங்கே அந்த ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவாங்க. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் அந்த மாதிரி பேக் கேஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பர் கிளாஸ் வந்து ரிப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இன்னொன்று ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு 2 கவுண்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ளாஷ் கார்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மொபைல் ஃபோனில் வந்து ஸ்கின் வந்து ஒட்டுவோம்ல பின்னாடி வந்துட்டு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆக்சுவலி உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு 600 worth உள்ள அந்த ஸ்கின்னை வந்து இவங்க வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டுருக்காங்களாம். ஸோ நீங்கள் எவ்வளோ கம்மியாக வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஓட்டிகிட்டு போகலாம். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம மொபைல் ஃபோனுக்கு இதெல்லாம் தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து இஎம்ஐ கவுண்டர். ஸோ இங்கே ஃபுல்லாக நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் இங்கே இஎம்ஐ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட் பேங்க் பார்த்து நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம டிவி செஷன் போகிறோம். நிறைய டிவி சூப்பராக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. வாங்க போகிறோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவி. ஸோ அங்கேயும் வந்துட்டு அந்த ப்ரொடெக்ஷன் இது வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எது வாங்கினாலும் ஓட்டலாமா. இன்கேஸ் இயர்ஃபோன் வாங்குகிறோம் 200 rupees அப்படின்னா கூட நம்ம ஃபோனுக்கு வந்து ஓட்டிகிட்டு போகலாமா. ஸோ இது வந்து ஒரு டைம் பீரியட் வரைக்கும் தான் கிடைக்கும். ஐயோ என்ன டிவியை பாரு. ஓகே, ஐ கம்ஃபர்ட் டிவியா. ஸோ இங்கே வந்து டிவி பார்த்தோன்னா நம்ம வாங்காமல் போக மாட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிளைசர் அதெல்லாம் கூட இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவி செஷன். ஸோ டிவியில் இங்கே வந்துட்டு உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண மாடல்லேருந்து எல்லாமே கிடைக்கும். அண்ட் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு 10 to 25% வரைக்கும் கேஷ்பேக் ஆஃபர் போயிட்டுருக்கா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் இந்த மாதிரிலாம் டிவி வாங்குறீங்கன்னா இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டிவி, அதாவது buy one get one மாதிரி இந்த டிவி வாங்கினா ஒரு டிவி ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 64,000 மதிப்புள்ள சவுண்ட் பாரும் ஃப்ரீயாக தராங்க. ஸோ கொஞ்சம் நாய்ஸியாக இருக்குல்ல, சாங்லாம் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா லான்ச் இப்போ தானே பண்ணியிருக்காங்க அதனால். ஸோ நேற்று ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய டிவிஸ் இருக்குது, போய் பார்ப்போம். அந்த டிவியோட சவுண்டாடா. நெக்ஸ்ட் ஆக்சுவலி சவுண்டு வரதே பார்த்தீங்கன்னா ஒரு டிவிலேருந்து தான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி நீங்கள் சவுண்டை வந்து நானும் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு பூர்விகாவில் தான் போட்டிருக்காங்கன்னு நினச்சேன். ஆக்சுவலி சவுண்ட் பாரை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க அந்த டிவியில். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம் நீங்கள் சவுண்ட்ஸ் கேட்டு வாங்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்ஜி, சோனி இந்த மாதிரி டிவியில் எல்லா பிராண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ இன்னொன்று சொன்னேன், ஃப்ரீ இஎம்ஐன்னு சொன்னேன் தெரியுமா, 1 month. ஸோ அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் எக்ஸ்சேஞ்சுமே உங்களுக்கு டிவிஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த டிவி வேணால் நீங்கள் பார்த்து அது மாதிரி நீங்கள் இது பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்பீக்கர் ஃப்ரீ, அதுக்கப்புறம் ஏர்பட்ஸ் ஃப்ரீ, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்குமா. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனித்தனியாக ஸ்பெஷலாகவுமே ஆஃபர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபரை வந்து அள்ளி குவிச்சிருக்காங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அதெல்லாம் இருக்கான். ஸோ அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் போய் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ தான் இங்கே உள்ளே வந்திருக்கோம். ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதே நம்ம டக்கு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் நீங்கள் வந்து டாப் அண்ட் ஃப்ரண்ட் லோடு எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குது. ஒவ்வொரு பிராண்ட்ஸ்க்கும் தனித்தனியாக ஆஃபர் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்ஜியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சவுண்ட் பார் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஏர்பாட்ஸ் இந்த மாதிரி தந்திருக்காங்க, அது மாதிரி டின்னர் செட்டு அது மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குகிற எல்லா வாஷிங் மிஷினுக்கும் உங்களுக்கு அஷ்யூர்ட் கிஃப்ட் இருக்குது. உங்களுக்கு மிக்சியில் கிரைண்டர் இந்த மாதிரி கிடைக்குமா, அப்படி இல்லைனா ஸ்பீக்கர் கிடைக்குமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த 1 month ஃப்ரீ இஎம்ஐ இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. அப்புறமா ஈஸி இஎம்ஐ இருக்குது, அப்புறமா 0 down payment இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்கு, ஏன்னா வந்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக வாங்குவாங்க, வெயில் காலத்தில் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கான். ஸோ ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு சிங்கிள் டோர், டபுள் டோர், இல்லைனா வந்துட்டு அந்த ஒரு மாதிரி இந்த மாதிரி பீரோ மாதிரிலாம் ஃப்ரிட்ஜ் இருக்காது, அதுக்கு பேரே எனக்கு என்னன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. இதுலேயும் நிறைய பிரான்ச் இருக்குது. ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் தனித்தனி ஆஃபர் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ்லாம் இல்லாமல் எம்ஆர்பி மேலேயே உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் இருக்கும். உங்களுக்கு 10லேருந்து 70% வரைக்கும் நார்மலாகவே டிஸ்கவுண்ட் இருக்கும். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், அப்புறம் 1 month ஃப்ரீ இஎம்ஐ அதெல்லாம் தாண்டி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 90,000க்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1+ டிவி வந்து ஃப்ரீயாக. ஸோ அது வந்து சூப்பரான ஆஃபர் இல்லை. ஸோ நான் கீழே கேட்டுட்டு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு சொல்லும்போது இது சொல்லணும் அப்படின்னு நினச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து அது மாதிரிலாம் வாங்கலாம். ஸோ இன்னொன்று ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே ரூஃப் கீழே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பெரிய ஸ்பேஸாக இருக்கனால எல்லாமே நீங்கள் எல்லாமே பார்த்து வாங்கலாம். ஏன்னா ஆன்லைனில் நம்ம சம்டைம் பார்க்கலாம் எல்லா பிராண்ட்ஸுமே, பட் ஆனால் எல்லாமே வந்து டச் பண்ணி பார்த்து ஓப்பன் பண்ணி பார்த்து அப்படி வாங்குறது தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கு மேலேயும் ஆஃபர் போட்டுருப்பாங்க, எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பேசி கூட ஆஃபர் வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே வந்தோம்னா ஓகே, இது மட்டும் இல்லாமல் தவா, அதுக்கப்புறம் குக்வேர் செட்டு, உங்களுக்கு மிக்சி கிரைண்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பியூர் வாட்டர் ஹீட்டர், இந்த மாதிரி எல்லாமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச செஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாப்ஸ் அண்ட் இந்த மாதிரி சிம்னிஸ் செட்டப் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் அது எப்படி ஒரு லுக் கிடைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி போஷ், அப்புறமா ஃபேவர், இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. ஓகே, இது ஆக்சுவலி ஒரு மாடலர் கிச்சன் மாதிரி எல்லாமே அவங்களே செட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எலிக்காவா, ஆக்சுவலி இதுதான் எனக்கு என்னன்னு தெரில. இதுவும் ஆக்சுவலி சிம்னி தான் நினைக்கிறேன். டெம்பரேச்சர் காட்டுது, கூல் ஹாட் அந்த மாதிரி பண்ணோம் போலியாம்ப்பா. அது எனக்கு பெருசாக தெரில. ஏன்னா சிம்னிலாம் எனக்கு செட் பண்ணோன்னு ஆசை, இப்போ வரைக்கும் நம்ம வீட்டில் செட் பண்ணுறது இல்லை. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சதுலாம் ஒரு 10,000, 15, 20 அந்த ரேஞ்ச் வந்து இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஓவன் அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்தே வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஓ, ஆன் பண்ணுமா? ஓகே, ஓப்பன் ஆகுது பாருங்க. எனக்கு ஆக்சுவலி இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி லைட் எரியிற மாடல் கூட இருக்குது உங்களுக்கு. இது ஆக்சுவலி டச் பண்ணிங்கன்னா லைட் எரியுது. ஆக்சுவலி அது மாதிரி க்ளோஸ் பண்ணோன்னா அந்த மாதிரி பண்ணால் க்ளோஸ் ஆகிடுது. க்ளோஸ் பண்ணுது பாருங்கள், ஜாலியாக இருக்குது ஆக்சுவலி. அண்ட் ஹாப்ஸ், இந்த சிம்னிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்தே உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் கூட பண்ணி தருவாங்களாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேபரில் இருக்குது. ஃபேபரில் ஒரு மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் அங்கே வந்து காட்டுங்க. ஓகே, இந்த மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கிறவங்களுக்கு வேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபேன் வருமா. ஸோ இந்த மாதிரி மாடல்லாம் பார்க்குறதுனால ராஜ் எனக்கு வாங்கி தருவாங்க நான் நம்புகிறேன். ஸோ ஒரு 25,000 தான் வருதான். ஆக்சுவலி கண்டிப்பாக இஎம்ஐ இருக்கனால நம்ம வாங்கி. ஓஹோ, பார்த்து வச்சுருக்கேன். ஓகே, இந்த வந்து ஃபேபரில் பார்த்தீங்கன்னா 25,000 வருதான். அதே மாதிரி அந்த மேஜிக் மாடல். அண்ட் ஸோ 25,000 தான் வருது. வேணா இஎம்ஐ போட்டுக்கலாம், இல்லை 1 month ஃப்ரீ இஎம்ஐ கூட இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 மேலே நீங்கள் வாங்குறீங்கனாவே உங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃப்ரீ ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்குமா. ஸோ உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் மிக்சி, கிரைண்டர், நம்ம வீட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ரீத்தி, ஜோடியாக், அதெல்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ எல்லாத்துக்கு மேலே எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. அண்ட் எக்கச்சக்கமான ஆஃபர் நம்ம காலிலேருந்து பார்த்துட்டே வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 70% வரைக்கும் உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைஸில் வந்து டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீ இருக்கும். உங்களுக்கு டிவிலேருந்து மிக்சி, கிரைண்டர், இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் 10% வந்து இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் இருக்குது. அண்ட் 20% இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர் கூட இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாரண்ட்டி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அது தாண்டி வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், அதுக்கப்புறம் 1 month ஃப்ரீ இஎம்ஐ, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எக்கச்சக்கமான ஆஃபர் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபைன் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம திடீர்னு வந்தோம், ஏன்னா எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட்டான வீடியோ அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ஸோ எப்போ பூர்விகா அப்ளையன்சஸ் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா ஒரு பிராண்டடான ஷோரூம். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 18 இயர்ஸாக இங்கே சென்னையில் இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை வந்து அப்கிரேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இப்போ தமிழ் புத்தாண்டு இதெல்லாம் போகிறனாலையும் ஃபோனுக்கு வந்து ஃப்ரீ ப்ரொடெக்டர் இந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த இடத்தோட லொக்கேஷன் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நானும் போகும்போது தான் வாங்கிட்டு போவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா ராஜ்கிட்டே நீ தான் கேட்கணும். அண்ட் இதே மாதிரி விஷயத்துலான வீடியோ அவங்க திருப்பி பார்க்குறேன். அண்ட் தென் ஸ்பாய் ஃப்ரம் மீமா. ஸோ நெக்ஸ்ட்டு இது என்னது, ஐபேடா. Now that I've been put through, I never got anyone's help. I had to do it all myself.